சாம்பிராணி பாக்கெட் வாங்கும்போது அதில் வர குட்டி குட்டி பிளேட்ஸுங்க இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாமல் நம்ம பயன்படுத்திக்கலாம். புரட்டாசி மாதத்தில் இது என்னடா தை மாதம் வந்து புரட்டாசி மாதத்தை பற்றி பேசுகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எப்படியா இருந்தாலும் வருஷம் அது வரத்தான் போகுது. நாங்கள் சனிக்கிழமை தழுகை போடும் பொழுது வாசலில் கோலம் போட்டு அந்த இடத்துல தீபாரத்தனை முதல்ல பண்ணிவிட்டு அங்கேருந்து கற்பூரம் ஏற்றிக்கிட்டே வருவோம். கொஞ்சம் தொலைவில் ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றிட்டே வருவோம். பூஜை அறை வரைக்கும் ஆரத்தி பண்ணுவோம். நீங்களும் அப்படி தான் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த மார்பிள் மொசைக்கு டைல்ஸ் தரைங்களெல்லாம் கற்பூரம் ஏற்றினா ரொம்ப அசிங்கமாக ஆகிடும். கருப்பாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் தேய்ச்சாலும் போகாது. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேட்ஸை தூரம் வச்சு கற்பூரம் ஏற்றினா தர பாதுகாப்பாக இருக்கும். இதுக்கு அகல் கூட பயன்படுத்தலாம். அகல் தேவைப்படும். அதை சேமித்து வைக்கிறதுக்காக ஒரு பெரிய டப்பாலாம் தேவைப்படும். இதுக்கு ஒரு சின்ன ஃபுட் பாக்ஸ்லேயே இதை போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.